வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ 3 நாளாக உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். வாஷிங் மிஷின் எப்படி கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி. அதில் ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். முதல் நாளில் ஒரு மோட்டர்னுடைய ட்ரைவ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது, கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் எப்படி ஒர்க் பண்ணுது, பர்டிகுலராக ரிலே காயில் தான் மெயின். அந்த ரிலே காயினுடைய கனெக்ஷன்ஸை எப்படி கொடுக்கணும். நம்ம பொதுவாக போலில் கொடுத்து வேலையாக அவுட்புட் எடுத்து தான் பழக்கம். இதில் வந்து வேலை இன்புட் கொடுத்து போலில் அவுட்புட் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஏற்கனவே உங்களுக்கு ஸ்கிமேட்டிக் டயக்ராம் கொடுத்துருக்கேன், அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ இப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருக்கேன் கம்ப்ளீட்டாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த போர்டு தான் வந்து டைமர் போர்டு. இது ஆசிலேட்டர், இது வந்து டிரைவர் ஐசி. டிரைவர் செக்ஷனுக்கு 2 டிரான்சிஸ்டர், 2 ரிலே கொடுத்துருக்கு, ஒரு மோட்டரை ரன் பண்ணுது. ஓகேவா? மோட்டர் கிளாக் வைஸில் சுற்றணும், ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். ஸோ எப்படி சுற்றுது? நான் ஒரு ட்ரிகர் பண்ணுறேன். ட்ரிகர் பண்ணோன்னு என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு டைமர் சர்க்யூட்டில் இருந்து நேராக இந்த டிரைவ் போர்டுக்கு வருது, கண்ட்ரோல் போர்டுக்கு வருது. அந்த கண்ட்ரோல் போர்டு வழியாக நல்லாவது கண்ட்ரோல் போர்டில் என்ன ஆகுது, உங்களுக்கு ரெட்டு க்ரீன் மாறி மாறி எரியுது. ரெட்டு க்ரீன் மாறி மாறி எரியும் போது பர்டிகுலர் டைம் என்ன ஆகுது, இந்த மோட்டார் ரொட்டேட் ஆகுது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ். 1 செகண்ட் படி நான் ட்ரிகர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போது ஒரு கொஞ்ச நேரம் டைமிங் எடுக்கும். டைமிங் எடுத்துகிட்டு ஒரு டைமர் சர்க்யூட்டில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஓகேவா? கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு பர்டிகுலர் டைம் தான் ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறம் கட் ஆஃப் ஆயிரும். கண்ட்ரோல் சர்க்யூட்டுக்கு போகிற சப்ளை வந்து நின்று போயிடும். ஓகேவா? உங்களுக்கு டெமோ பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் மினிமைஸ் பண்ணியிருக்கேன். டோட்டல் சர்க்யூட் எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு மினிமைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சர்க்யூட்டை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நான் பண்ணுறேன். உங்களுக்கு பவர் சப்ளைக்கு என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 9 வோல்ட் பேட்டரியை நான் கொடுத்துருக்கேன். 2 பேட்டரியை நான் வந்து உங்களுக்கு பேரல் பண்ணியிருக்கேன், ஆம்பியர் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அந்த ரிலேலாம் ட்ரைவ் ஆகணும் கம்ப்ளீட்டாக. ஓகே, இப்போ என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒரு ட்ரிகர் பண்ணுறேன். ட்ரிகர் பண்ணணுன்னே உங்களுக்கு என்ன ஆகுது, டைமர் சர்க்யூட்டில் இருந்து வோல்டேஜ் கண்ட்ரோல் போர்டுக்கு வருது. கண்ட்ரோல் போர்டு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. அது தனி ஆட்டோ சிஸ்டம், அது தனி கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகணும். அப்போ கண்ட்ரோல் போர்டுக்கு எவ்வளோ நேரம் சப்ளை இருக்கோ அவ்வளோ நேரம் தான் கண்ட்ரோல் போர்டு ஒர்க் பண்ணோம். டைமரை டிபெண்ட் பண்ணி நம்ம டைமர் சர்க்யூட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணாலும். இப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரைஸ் பண்ணிக்க முடியும். அதுதான் இப்போ இந்த டெமோ சர்க்யூட்ஸ். ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மோட்டர் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுது. இதனுடைய பேசிக் பிரின்சிபிள் தான் எல்லாத்துலேயுமே. இப்போ நம்ம சர்க்யூட் எக்ஸ்ப்ளனேஷனுக்கு போகலாம். சர்க்யூட் எக்ஸ்ப்ளனேஷனில் உங்களுக்கு புரியும். அதனால் இப்போ எல்லா சர்க்யூட்டையும் ஒன்றா கம்பைன் பண்ணி உங்களுக்கு இப்போது நான் கிளாஸு உங்களுக்கு நடத்த போகிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த சர்க்யூட்டில் இதுதான் டோட்டல் டயக்ராம், ஸ்கெமேட்டிக் டயக்ராம். டோட்டலாக நான் ஒரு மாடல் கொடுத்துருக்கேன். ஒரு வாஷிங் மிஷின், எல்லா வாஷிங் மிஷின்லேயும் இதே மாதிரி தான் சர்க்யூட் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒவ்வொரு மிஷின்லேயும் ஒரு மாதிரி இருக்கும். எல்லா மிஷினுக்குமே ஸ்கெமேட்டிக் டயக்ராம் இருக்குது. ஒர்க்கிங் பிரின்சிபிள் மட்டும் அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸ்கெமேட்டிக் டயக்ராம் கிடைக்கிறது கஷ்டம். தென் அது ஒர்க்கிங் பிரின்சிபிள் அதோட கஷ்டம். அந்த ஒர்க்கிங் பிரின்சிபிள் தான் இப்போ இந்த சேனல் மூலிமா கொடுத்துட்ருக்கேன். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனலுடைய நோக்கமே உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஓகேவா? இதுதான் டோட்டல் சர்க்யூட். இந்த டோட்டல் சர்க்யூட்டில் இந்த இடத்துல 24 வோல்ட் இன்புட் உள்ளே வருது. இந்த 20 வோல்ட் வருதா இல்லைன்னு பார்க்குறதுக்கு ஒரு இண்டிகேட்டர் லைட். 7812ங்கிறது ரெகுலேட்டர் ஐசி. இந்த ஐசி 24 வோல்ட்டை 12 வோல்ட் டிசியாக மாற்றிடும். இந்த 12 வோல்ட் டிசி வந்த பிறகு தான் உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு இந்த சர்க்யூட் வந்து ஒர்க் பண்ணும். இந்த சர்க்யூட் வந்து டைமர் சர்க்யூட். இந்த டைமர் சர்க்யூட் எதை டிபெண்ட் பண்ண, ஒரு 555 ஐசி ஒர்க் பண்ணி பண்ணும். ஏற்கனவே 555 ஐசி பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதுதான் 555 ஐசி. இந்த ஐசியில் மொத்தம் 8 பின் இருக்கும். டூயல் இன்லைன் பேக்கேஜ். இது வந்து 3 வோல்ட்லேருந்து கிட்டத்தட்ட 15 வோல்ட் மேக்ஸிமம் கொடுக்குற வரைக்கும் இந்த ஐசி ஒர்க் பண்ணும். இந்த ஐசியை வச்சு வேரியஸ் ப்ராஜெக்ட் பண்ணலாம். இந்த ஐசியில் மானோ, பை, அஸ்டேபிள் மோடு 3 மோடில் இந்த ஐசி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து டைமர் சர்க்யூட் எப்படி ட்ரிகர் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த டைமர் சர்க்யூட் எப்படி ட்ரிகர் பண்ணியிருக்குன்னா, ஏற்கனவே உங்களுக்கு டைமர் சர்க்யூட் ஒரு தடவை நடத்தியிருக்கேன் பாருங்கள். 1 செகண்ட். இதுதான் டைமர் சர்க்யூட். இந்த டைமர் சர்க்யூட்டில் வோல்டேஜ் இன்புட் வருது 7812 ஐசி. 78 ஐசி வந்து
அவுட்புட்டில் 12 வோல்ட் வரும். இன்புட்டில் 24 வோல்ட் வந்துச்சுன்னா இந்த எல்இடி எரியும். அவுட்புட்டில் இந்த வோல்ட் 12 வோல்ட் வந்துச்சுன்னா இந்த எல்இடி எரியும். 2 காமன் நெகட்டிவ் கொடுத்துருக்கோம். இது 555 ஐசி. இந்த 555 ஐசினுடைய டைமிங் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா, இங்கே இருக்க வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ், பிக்சர் ரெசிஸ்டன்ஸ், தென் இந்த கெப்பாசிட்டரை பொறுத்து இருக்கும். இதை சேஞ்ச் பண்ணுறது மூலிமா டைமிங்கை மாற்ற முடியும். அதுக்காக தான் இந்த இடத்துல வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த டைமர் சர்க்யூட்டை ஸ்டார்ட் பண்ணுறது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா, இந்த ரீசெட் பின் இருக்குது. இந்த 2 6 பின்னை ரீசெட் பண்ணிட்டா உடனே என்ன ஆயிரும், பிகினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? 3ஆவது பின் அவுட்புட்டு. 3ஆவது பின்னில் அவுட்புட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த எல்இடி எரியும். இந்த எல்இடி எரிஞ்சினாவே 3ஆவது பின்னில் அவுட்புட் வருது அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். தென் 3ஆவது பின்னில் வர அவுட்புட்டில் வர்ற வோல்ட்டு தான் இந்த டிரான்சிஸ்டர் ட்ரைவ் பண்ணுது. இந்த டிரான்சிஸ்டர் ட்ரைவ் பண்ணதுனால ரிலேவை ட்ரைவ் பண்ணுறதுனால மேலே டாப் லைன் இருக்கு இல்லையா, 12 வோல்ட்டு. இந்த 12 வோல்ட் இந்த போல் சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ சுவிட்சு, இந்த சிங்கிள் த்ரோ சுவிட்சு மூலிமா சர்க்யூட் டு கண்ட்ரோல் போர்டுக்கு இந்த 12 வோல்ட் போகுது. இந்த கண்ட்ரோல் போர்டு வோல்ட் போகுது இல்லைன்னு இந்த எல்இடியில் பார்த்துக்கலாம். இந்த சர்க்யூட்டை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, இது வேரியஸ் அப்ளிகேஷனில் எல்லாத்துலேயும் வருது. ஓகே, ஒன்று நாம் ஒரு மினி ப்ராஜெக்ட் நாம் இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். டைமர் சர்க்யூட் எவ்வளோ நிமிஷம் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற பொறுத்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சர்க்யூட் ஃபுல்லாகவே. ஓகேவா? நான் ஒரு 5 செகண்ட்ஸ் நான் டைம் வச்சுருக்கேன் உங்களுக்கு டெமோ பண்ணுறதுக்காக. ஏன்னா 10 நிமிஷம் 20 நிமிஷம் கொடுத்தா வீடியோவை கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகேவா? சரி, இந்த சர்க்யூட். சரி, அடுத்தது என்ன சர்க்யூட் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வோல்ட் வந்துருச்சா, இதில் தான் விட்டுருக்கேன் உங்களுக்கு. இதிலேருந்து கண்டினியூ பண்ண போகிறேன். இது ஒரு ஆசிலேட்டர் சர்க்யூட் இருக்குது. இந்த ஆசிலேட்டர் சர்க்யூட் எதுக்காக அப்படின்னா 4017 அப்படிங்கிற ஐசியை ட்ரைவ் பண்ணுற வேலை. ஓகே, அப்போ இந்த ஐசி வந்து அஸ்டேபிள் மல்டி வைப்ரேட்டர். இதுலேருந்து ஒரு ஃப்ரீக்வன்சி ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த ஃப்ரீக்வன்சி கிளாக் பல்ஸ் இந்த 14ஆம் பின்னுக்கு இன்புட்டாக போகணும். இதனுடைய செட்டிங்ஸையும் நம்ம என்ன பண்ண முடியும், கூட்ட முடியும், குறைக்க முடியும். இந்த இடத்துல ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம், ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சியை மாற்ற முடியும். அதை வரக்கூடிய ஃப்ரீக்வன்சியுடைய ஆம்பிளிட்யூடு, நம்பர் ஆஃப் ஃப்ரீக்வன்சி ரெண்டையும் மாற்ற முடியும். அதை மாற்ற முடியறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இந்த 4017 அவுட்புட்டை நாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். 4017 எப்படி கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு சர்க்யூட்டில் பார்த்துக்கலாம். பாருங்கள், இதுதான் ஒரு சர்க்யூட். இந்த சர்க்யூட்டில் வந்து உங்களுக்கு இது 4017 இந்த ஐசி. இது 16 பின் இருக்கும். அந்த ஐசியோட டயக்ராம் இது வந்து ஸ்கிமேட்டிக் டயக்ராம்லேருந்து நாங்கள் எடுத்துருக்குறோம். இதில் வந்து இந்த அவுட்புட்டில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா மொத்தம் 16 பின் இருக்கும். 16ஆவது பின் வந்து விசிசி. இதில் போட்டிருக்கு 3 to 15 வோல்ட் போட்டிருக்கு. இது 15ஆவது பின் வந்து ரீசெட். 14ஆவது பின் வந்து கிளாக் இன்புட். இங்கே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்னலை கொடுக்க போகிறோம். ஓகேவா? 13ஆவது பின் வந்து கிளாக் எனேபிள். இது பெரும்பாலும் நெகட்டிவ், ஹையஸ்ட் நெகட்டிவ், தட் மீன்ஸ் கிரவுண்ட் பொட்டன்ஷியல் வந்துடும். கேரி அவுட் அப்படிங்கிறது இந்த ஐசியிலிருந்து மறுபடியும் இன்னொரு 4017 ஐசிக்கு கொடுத்து 10 அவுட்புட் அப்படிங்கிறது 20 அவுட்புட்டாக எடுக்கலாம். மீதி எல்லாமே ரிமைனிங் எல்லாம் அவுட்புட்டு. 8ஆவது பின் வந்து கிரவுண்டு. ரொம்ப இந்த ப்ராஜெக்டை வச்சுட்டு நம்ம ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் நம்மளால் செய்ய முடியும். ஓகேவா? நான் உங்களுக்கு இதெல்லாம் ஐடியா எது கொடுக்குறேன்னா, இதை வச்சு வெவ்வேறு ப்ராஜெக்ட் நீங்களே செய்யலாம். இது வாஷிங் மிஷினில் மட்டும் வர்றதில்ல, எந்த ஒரு டைமர் சர்க்யூட்லேயும் எனேபிள் பண்ண முடியும். மோட்டர் எப்படி சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு பல்பை குறிப்பிட்ட நேரம் எரிய வைக்கலாம், குறிப்பிட்ட நேரம் ஆஃப் பண்ண வைக்கலாம் தொடர்ந்து. சரி, பார்ப்போம். இப்போது பாருங்கள், இதான் 4017. இந்த ஐசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்புட் பின் நம்பர் போட்டிருக்கேன். எது அவுட்புட், 1ஆவது அவுட்புட் பாருங்கள், 3 to 4 7 10 1 5 6 9 11 10 அவுட்புட் இருக்கும். 10 அவுட்புட்லேயும் எப்படி வரும்னா, 1ஆவது பின்னில் பாசிட்டிவ் வோல்ட் வந்துச்சுன்னா ரிமைனிங் பின்னில் நெகட்டிவ் வோல்ட் வரும். 2ஆவது பின்னில் பாசிட்டிவ் வந்தால் ரிமைனிங் பின்லாம் நெகட்டிவ் வோல்ட் வரும். 3ஆவது பின்னில் பாசிட்டிவ் வோல்ட் வந்துச்சுன்னா ரிமைனிங் பின்லாம் நெகட்டிவ் வோல்ட் வரும். அதாவது பாசிட்டிவ் என்ன ஆகும், வோல்ட் என்ன ஆகும்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 அவுட்புட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணும், 1ஆம் நம்பர் பின்னிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த ஐசியுடைய ஒர்க்கு. இந்த 4017 பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் வேறு ஒரு ப்ராஜெக்டில். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அப்போது இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், பயன்படுத்துகிறோம். இந்த அவுட்புட்னுடைய டைமிங் எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த 14ஆம் பின்னில் கொடுக்கக்கூடிய இந்த கிளாக் பல்ஸை பொறுத்து இருக்குது. இந்த கிளாக் பல்ஸு வேரி பண்ணுறது மூலிமா இதனுடைய ஸ்பீடை வந்து கூட்டலாம் குறைக்கலாம்.
ஓகேங்களா, வேகமாக வரும், வேகமாக ரிட்டர்ன் ஆகி போயிட்டுருக்கும். இதைத்தான் மெயினாக யூஸ் பண்ணுறோம் இந்த ஐசியில். இந்த ஐசியில் 8ஆம் பின் 13ஆம் பின் 15ஆம் வந்து கிரவுண்டில் கொடுத்துருக்கோம், 16ஆம் பின் சப்ளை. இந்த 3ஆம் பின்னுக்கு சிக்னல் எங்கேருந்து வருது, ஏற்கனவே சொன்ன மாதிரி 12.5 ஐசினுடைய 3ஆவது பின்னிலேருந்து ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சி உற்பத்தியாகி இதுக்கு வருது. அந்த ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சியை சேஞ்ச் பண்ணோம்னா இதனுடைய ஸ்பீடை வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். மெல்ல மெல்ல வர வைக்கலாம், ஸ்பீடாகவும் வர வைக்கலாம். சரி, இந்த ஐசியில் வச்சு நம்ம எப்படி ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஓகே, பாருங்கள், இதுதான் சர்க்யூட். இந்த சர்க்யூட்டில் இங்கே மோட்டர் இருக்குது. இதுக்கு ப்ளஸ் மைனஸ் வேரியேஷனாக மோட்டர் கிளாக் வைஸ் ஆண்டி கிளாக்ஸில் சுற்றும். இது எதை பொறுத்து இருக்குன்னா, இது கிடைக்கக்கூடிய வோல்டேஜை பொறுத்து இருக்குது. இந்த வோல்டேஜ் எங்கேருந்து வருது அப்படின்னா ரிலே கையிலேருந்து வருது. ஒரு ரிலே ஆன் ஆகும்போது ஒன்று ஆஃப் ஆயிரும், இது ஆன் ஆகும்போது இது ஆஃப் ஆயிரும். இது எப்படி ப்ராசஸ் நடக்குது, அது பர்டிகுலர் டைமிங்கில் இன்டர்வெல்லில் எப்படி நடக்குது. இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஜஸ்ட் டிரைவர். இதுக்கு பேஸுக்கு வோல்ட்டு கிடைச்சா அது வேலை செய்யும், உனக்கு வோல்ட்டு கிடைக்கலையா அது வேலை செய்யாது. ஓகே, பாருங்கள், இந்த ஐசினுடைய 2, 4, 7, 10 இந்த அவுட்புட் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதுக்கு ப்ளஸ் வோல்ட் மைனஸ் வோல்ட்டு கொடுத்தோன்னே இதிலேருந்து பல்ஸ் வரும்னு சொல்லியிருக்கேன். 14ஆம் பின்னுக்கு ஆசிலேட் ஃப்ரீக்வன்சி கொடுக்குறோம். இப்போ உதாரணமாக ஒரு பாருங்கள், இந்த இடத்துல ப்ளஸ் வோல்ட் வருதுன்னு வைங்களேன். இந்த ஐசி இந்த கண்டக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் இந்த டயோடு வந்து கண்டக்ட் ஆகும். இந்த இடத்துல யூஸ் பண்ணுற டயோடு வந்து IN4148. இந்த லெட்டர்ஸ் கொஞ்சம் விசிபிளாக தெரியுதா உங்களுக்கு, 4148. ஓகேவா, அப்போ இதில் பாசிட்டிவ் வோல்ட் வந்தால் இந்த இடத்துல பாசிட்டிவ் வோல்ட் வந்துடும். ஓகேவா, இந்த டயோடு வந்து ஃபார்வேர்டு பயாஸ் கண்டக்ட் பண்ணோம். அப்போது அடுத்தது வர லேட் ஆச்சுன்னு சொன்னால் உடனே இந்த பேஸுக்கு போகிற வோல்ட் வந்து வராது. பாருங்கள், 2ஆவது பின்னில் பாசிட்டிவ் வோல்ட் வந்தால் உடனே என்ன உங்களுக்கு இந்த 1ஆவது பின்னுக்கு 0.5 வோல்ட் வந்துடும், வந்து தான் இந்த ரிலே கண்டக்ட் ஆகும். சரி, அடுத்தது 4ஆவது பின்னில் வோல்ட் வந்துச்சுன்னா அந்த வோல்ட்டு இந்த டைடு வழியாக கண்டக்ட் ஆகி ஃபார்வேர்டு பயாஸ் இந்த பேஸுக்கு வரும். அப்போது இதிலேருந்து வர்ற பல்ஸ் எப்படின்னா இந்த வோல்ட்டு கட் ஆகிறதுக்குள்ளேயே அடுத்த வோல்ட் ரெடியாக வந்துடும். ஓகேவா, அப்போது இங்கே ஒரு ப்ளஸ் வோல்ட் வரும், மறுபடியும் ப்ளஸ், இங்கே ஒரு ப்ளஸ், இங்கே ஒரு ப்ளஸ், இங்கே ஒரு ப்ளஸ், இங்கே ஒரு ப்ளஸ். அதாவது இந்த பின் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி. எவ்வளோ நேரம், இந்த பல்ஸ் வர்ற வரைக்கும். அப்போ இந்த பல்ஸ் வர்ற வரைக்கும் அடுத்த பின்னுடைய அவுட்புட்டில் கொஞ்சம் கேப் கிடைக்கும். மொத்தம் வந்து 10 பின் அவுட்புட் சொல்லியிருக்கேன். நம்ம 4, 4, 8 தான் கொடுத்துருக்கேன். மீதி 2 எதுக்குன்னா அந்த டைமிங் இன்டர்வல் வேணும் இல்லையா, கட்டாயி ரிவர்ஸ் திரும்புறதுக்கு 1 செகண்ட் வேணும் இல்லையா, அந்த 1 செகண்டுக்காக அந்த அவுட்புட் பல்ஸை நாம் எடுக்கலை. ஓகேவா, ரொம்ப முக்கியம். அப்போது இந்த 2, 4, 7, 10ல் ஒரு பாசிட்டிவ் பல்ஸ் வந்துச்சுன்னா இந்த 4148ங்கிறது HF டயோட். இது என்ன செய்யும், கண்டக்ட் ஆகும்போது இந்த பொட்டன்ஷியல் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கும். அப்போ இங்கேயும் பாசிட்டிவ் வோல்ட் வரும்போது இந்த டிரான்சிஸ்டர் ஒர்க் பண்ணும், இந்த ரிலே ஒர்க் பண்ணும். அப்புறம் அடுத்தது 10ஆவது பின் இல்லையா, 10ஆவது பின்னுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறோம், அவுட்புட் பின்னு அடுத்தது இல்லையா. அந்த அவுட்புட் பின் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி எடுத்திருக்கோம் பாருங்கள், இந்த 4 மட்டும் எடுத்திருக்கோம். 2, 4, 7, 10 எடுத்துட்டோம். இது வந்து டம்மி NC கனெக்ஷனு. அதே மாதிரியே 1ஆவது அவுட்புட்டு NC எடுத்துட்டோம். எதுக்காக அப்படின்னா இந்த 4 பின்னில் அவுட்புட் வரும்போது ஒரு டிரான்சிஸ்டர் கண்டக்ஷன் ஆகும், அப்புறம் கொஞ்சம் கேப்பு, ஓகே, டக்குன்னு கட் ஆயிரும். உடனே அடுத்து 7ஆவது பின்னில் வரும்போது இது வந்து பாசிட்டிவ் ஆகும். அப்போ இது வந்து பாசிட்டிவ் அவுட்புட்டை வெளியே கொடுக்கும். ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா, இதுதான் ஒர்க்கு. என்ன பண்ணியிருக்கோம், 1ஆவது பின் NC கொடுத்துருக்கோம் அவுட்புட்டை, 6ஆவது அவுட்புட்டு NC பண்ணுறதுனால நமக்கு அந்த டைம் செகண்ட் 1 செகண்ட் கிடைக்கிது. எதுக்காக, அந்த ரிலே வந்து சேஞ்ச் ஆகிறதுக்காக. ரிலேவுக்கு நான் பேரலில் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒரு டயோடு யூஸ் பண்ணணும், IN4007 டயோடு யூஸ் பண்ணணும். அது வந்து ரிலே காயில் உருவாக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்கு. ஓகே, அப்போது இந்த உங்களுக்கு ஃபார்முலா புரிஞ்சிருச்சு இல்லையா, 4017 எப்படி யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி. ஸோ இதையெல்லாம் இன்க்ளூட் பண்ணி தான் இந்த டோட்டல் சர்க்யூட். இப்போ டோட்டல் சர்க்யூட்டுக்கு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து டைமர் சர்க்யூட், இது வந்து டைமர் சர்க்யூட்,
டைமர் அவுட்புட்டை வந்து இந்த டிரான்சிஸ்டர் பேஸுக்கு வரும். இது ரிலே கண்டக்ட் பண்ணும். இந்த ரிலே கண்டக்ட் பண்ணுறதுனால இந்த சர்க்யூட்டுக்குள்ளே வோல்ட்டு போகும். ஒட்டுமொத்த சர்க்யூட்டுக்குள்ளே வோல்ட்டில் உள்ளே போகும். அது போனதுக்கப்புறம் தான் இந்த சர்க்யூட் ஒர்க் பண்ணும். இது ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சி உற்பத்தி பண்ணும். இந்த ஆசிலேட்டர் ஃப்ரீக்வன்சி 14வது பின்னுக்கு 4017 கொடுக்கும். இதில் அவுட்புட் எல்லாம் என்ன செய்யும் உங்களுக்கு, இந்த 2, 4, 7, 10 இதெல்லாம் என்ன செய்யும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிக்கிட்டே வரும். இடையில 2 பின் என்ன பண்ணியிருக்கோம், என்சி பண்ணியிருக்கோம். 1வது அவுட்புட்டையும் 6வது அவுட்புட்டையும். அந்த நேரம் கொஞ்சம் ஒரு டைம் கிடைக்கும். அதனால் என்ன செய்யும், இது பாசிட்டிவாக இருக்கும்போது இந்த ரிலேவும், இங்கே பாசிட்டிவாக இருக்கும்போது இந்த ரிலே வரும். இந்த ப்ராசஸ் திரும்பி நடந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலிமா என்ன செய்யும், ரிலே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ரிலே ஆன் அண்ட் ஆஃப் ஆகும்போது அந்த ட்ரம் மோட்டர், தட் மீன்ஸ் டப் மோட்டர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். ஓகேவா? இதுதான் வந்து கம்ப்ளீட் டோட்டல் சர்க்யூட்னுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல். அதனுடைய ஸ்கிமேட்டிக் டயக்ராமும் கொடுத்துருந்தேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன். விசிபிளாக பார்க்குறப்ப உங்களுக்கு சர்க்யூட்டை பார்த்தோன்னே புரியாது. நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இதில் எல்லாமே கொடுத்துருக்கு. இது டைமர் கண்ட்ரோலுக்காக இந்த ஒரு ரிலே கொடுத்துருக்கு. இந்த இடத்துல 78112 இந்த ஐசி கன்வெர்ட் 24 to 12 volt கன்வர்ஷன் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல ஆசிலேட்டர், இது டிரைவர் ஐசி, இது அவுட்புட், டிரைவிங் 2 டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல ரிலே காயில் 2 கொடுத்துருக்கு. அதனால் என்ன உங்களுக்கு மோட்டர் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் மாறி இந்த டிரான்சிஸ்டர் ஒர்க் பண்ணும். ஈஸியாக சர்க்யூட் ஸ்கிமேட்டிக் இருந்தால் வாஷிங் மிஷினில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளால் ரெடி பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் டிவி.